from the dead. Back to Peace Gaming YT channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒரு அற்புதமான 1 vs 1 மேட்ச் தான். ஓகே, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, நம்ம சேனல் புதுசாக வந்துருச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். என்னடா கைப்புள்ள இத்தனை நாள் ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். ஓகே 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 இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் முக்கியம் திரும்பி அதே சொல்லிட்டுருக்கேன். ஓகே, பரவாயில்ல. ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா TL75 கேமர். அவர் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா L75 கேமிங். அவர் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் அவர் சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகேவா? ஓகே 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 ஏதோ இருக்கும். அடி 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 கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சாரி காய்ஸ். ஐயா ஐயா பட்டான்டா. ஓகே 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 சூப்பர் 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 சூப்பர். நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இது என்ன இடம்? மார்ஸ் எலக்ட்ரிக் இங்கே நடக்குது. வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருப்பான். ஏய் காய்ஸ், நம்ம சேனலுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க, இன்னமும் சப்போர்ட் கொடுங்க. அதுக்கு நீ டெய்லியும் வீடியோ போடணுண்டா அப்படிம்பீங்க. போடுறோம் ஓகேவா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்ன வீடியோ அப்லோட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூப் 1 vs 1 தான். ஃபுல்லாக நூபு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நூப் கஸ்டம் மேட்ச் அதான் போட்டிருக்கோம். ஓகேவா? ஓகே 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 ஏ டே என்னடா இது பார்த்தீங்கன்னா எனக்கு கை சத்தியமாக செட் ஆகலை. ரொம்ப நாள் கழித்து கேம் ப்ளே பண்ண நேற்று தான் எனக்கு கை சுத்தமாக செட் ஆகலை. அப்பயும் ஏதோ விளாண்டுருப்பேன் பாருங்களேன். ஐயா ஐயா ஓ ஏமிடா பாவா டேய், நான் பார்த்துட்டு வந்த மேட்ச்சு எங்கே ஓடுறீங்க பாடா முடிச்சுட்டேன். எப்பயோ எனக்கு கை சுத்தமாக செட் ஆகலை. ஓகே, ஏதோ விளாண்டுருப்போம். ஓகே காய்ஸ், திரும்பவும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் அவன் சேனல் லிங்க் கொடுத்துருங்க, போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? கமெண்டில் வி ஆர் கம்மிங் ஃப்ரம் பீஸ் கேமிங் ஃபேமிலின்னு சின்னதாக ஒரு டைப்பு. ஓகேவா? ஓகே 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 சூப்பராக. இப்போ தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், பட் சேனல்லாம் வேறு லெவலில் வீஸ் போயிட்டுருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை மாரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சத்தியமாக கை செட்டே ஆகலை. பாருங்கள், ஒரே இடத்துல ஜம்ப் பண்ணிட்டு என்ன பண்ணேன்னு எனக்கும் புரியல. கை சுத்தமாக எனக்கு செட் ஆகலை. எனக்கு எப்படின்னா க்ளோவால் உழுவவே மாட்டேங்குது. என்ன பக்தி கொஞ்சம் க்ளோவால் லேட்டாக உழுவுதா என்னன்னு ஓகே ஓகே எங்கே அங்கே தான் இருக்கான். மெசேஜ் வேறு பண்ணி வெறுப்பு டென்ஷன். நீங்களே பாருங்கள், இந்தமாரி மெசேஜ்லாம் வந்தால் செம்ம டென்ஷன் ஆகிட்டு. இந்தமாரி நேரத்துலலாம் மெசேஜ் பண்ணால் நான் என்ன பண்ணுறது பாருங்கள். அழகாக உள்ளே வந்து நான் இந்த மெசேஜ் எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. உள்ளே வந்து மண்டையிலே அப்பா இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? ஐயோ நீங்களே சொல்லுங்கள், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ. ஓகே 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 பட்டு வேறு லெவல் பிளேயிங். இந்த பாருங்கள் மெசேஜ், ஐயோ டென்ஷன் எடுத்துட்டாங்க. மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, என்ன பண்ணுறது? ஓகே ஓகே நான் என்ன நினச்சேன், சரி இது மேலே ஏறிட்டு ஹெட்டு வைக்கலான்னு பார்த்தா எனக்கு அவன் மேலே ரெட் ஆட்டே போகல. நான் என்ன பண்ண முடியும்? சரி இறங்கி இதை பாருங்கள், நான் சத்தியமாக என்னால் முடியல பிளேயிங்கு. நான் எப்படியோ அப்புறமா ஏதோ சிட்டப் கிட்டப் ட்ரை பண்ணி ஏதோ ஆடிருந்தேன். ஓகே டன். ஓகே, நம்ம இன்ட்ரோ பிடிச்சிருந்துச்சின்னா அதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி விட்ரு பாருங்க. ஓகேவா? ஓகே, அவன் சேனலுக்கும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் லிங்க் திரும்பியும் சொல்லிகிட்டே இருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரி, நம்ம இந்த பக்கம் வந்து ஆடிடலான்னு பார்த்தா அவன் இந்த பக்கம் பார்த்துட்டான், அப்புறம் அடிச்சிட்டான். அவ்வளோதான், முடிச்சிட்டான். வேறு லெவல் அடி. நம்ம இன்ட்ரோ யார் எடிட் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா இவன் தான், L75. அவர் தான் எடிட் பண்ணி கொடுத்தாரு. வேறு லெவல். சேனல் பேர்லாம் மாற்றிருக்கேன்னு கேட்காதீங்க, அந்த சேனல் பேர் நம்ம சேனலுக்கு செட் ஆகலை. இதுதான் நம்ம சேனல், வேறு லெவல். ஓகேவா? யார் இவன் புதுசான்னு கவனிக்காதீங்க. அமைதி. ஓகே, அமைதி கேமர்ஸ், வி ஆர் அமைதி கேமர்ஸ். வேறு லெவல். பங்கம். ஓகே ஓகே இதோ தான் இருக்கான், பார்த்துட்டேன். அடியே உள்ள. ஐயா ஐயோ ஐயோ பாருங்கள், நீங்களே பாருங்கள் க்ளோவால் எப்படி உழுவுது, நீங்களே பாருங்கள். நான் அவன் வேறு லெவலில் அடிக்கிறான். அவன் பாட்டியே அடிச்சுட்டே போயிட்டே இருக்கான். அவனுக்கு லேகா எனக்கு லேகா ஒன்றும் புரியலை. கே கூழ்படி தூக்கமாக வருது. டான் டாடாடான் இங்கே தான் இருக்கான்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 25 நிமிஷமோ என்னமோ பேஞ்சு அதை நான் கட் பண்ணி நான் அதை கொண்டு வரதுக்குள்ளே ஐயோ பட்டப்பாடு 25 நிமிஷம் வேறு லெவல் ஹெட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்த்தீங்கன்னா அவன் 5 நான் 2 எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு பாருங்கள் நீங்களே. செம்மையாக அடிச்சுட்டு போயிடுவான் அவன் வேறு லெவல். இந்தமாரிலாம் டிஸ்டன்ஸு பாடா 5-2. நான் கூட சரி கேம் ப்ளே கையை விட்டு போயிடுச்சு ரொம்ப நாள் ஆச்சு விளையாட முடியாது அவன் தான் ஜெயிச்சான்னு பார்த்தேன். என்ன நடக்குதுன்னு வீடியோ பாருங்கள் ஓகேவா. ஓகே காய்ஸ் திரும்பி சொல்கிறேன் சப்போர்ட் பண்ணிடுங்க. அது ஒருக்கா அட்ரா கைப்புள்ள அப்பா முடிஞ்சாச்சு வேறு லெவல். ஓகே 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 சூப்பர். 25 நிமிஷத்தை கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் ஆயிடுச்சு. இந்த பக்கம் தான் வரேன் நான் பார்த்துட்டேன். எனக்கு ஒரே பிரச்சனை க்ளோவால் எனக்கு உழுவில். இந்த ஒரு பிரச்சனை தான் எனக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. க்ளோவால்லே ஐயோ என்ன ஆடுற இப்போ அடி விழுந்துடும் அவ்வளோதான் அடி. சரி இதுக்கப்புறம் விடக்கூடாது. நான் எம்பி வட்டி எடுத்து அழுத்தி பிடிச்சிட்டேன் வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறது இந்த நேரத்தையும் உனக்கு எமௌண்ட்டாக கைப்புள்ள அப்படின்னு கேட்கலாம். எமௌண்ட் போட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வம் வருன்ற காரணத்துக்காக தான் எமௌண்ட் போட்டேன் வேறு எதுக்கும் இல்லை. இந்த இடத்துல கட் பண்ணியிருக்கலாம். எல்லாம் தெரியல தூக்கமாக இருதே. தூங்காத. எனக்கு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 மணி இப்போயே 5 ஆயிடுச்சு. உங்களுக்கு 7 மணி கிட்டலாம் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களை மாரி யூடியூபருக்கெலாம். ஏன்னா இந்தமாரி நாங்கள் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதுவும் இல்லாமல் நாங்கள் அவ்வளோ ரிச்செலாம் கிடையாது. எங்கள்கிட்ட இருக்க இந்த ஒரு ஃபோனை வச்சு இதிலே கேம் ப்ளேயும் பண்ணி இதிலே எடிட்டும் பண்ணி ரொம்ப கஷ்டம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த இப்போ எனக்கு ஆப்போனன்ட்ல ஆடுற L75லாம் ரொம்ப கஷ்டம். சப்போர்ட்டும் ஹெல்ப்பும் பண்ணுங்கள் ஓகேவா. ஓகே நம்ம சேனலில் நானும் அவனும் அதாவது ஆப்போனில் இருக்கானே நானும் அவனும் சேர்ந்து கிவ்அவே கொடுக்க ட்ரை பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஒரு மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இன்னொரு மெம்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேர் யோகேஷ் என் ஃப்ரெண்டு தான். 2 பேரும் சேர்ந்து தான் இனிமேல் இந்த சேனலை நடத்தலான்னு ஒரு ஐடியா பார்த்துட்டு சொல்கிறேன் ஓகேவா. ஓகே கிவ்அவே நடத்தலான்னு இருக்கலாம் ஒரு பிளான் போடணும். நானும் அவனும் சேர்ந்து நடத்தலாமா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஓகேவா. எப்படி என்ன மாதிரி கிவ்அவே வேணும் எல்லாத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த M18 ஸ்கின் பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்து. இதெல்லாம் ஸ்கின்னே இல்லாமலே இது பிரிக்கும். ஸ்கின்னு என்னை பொறுத்தவரையும் இது வேறு லெவல். இப்போ பவர் குறைச்சிட்டாங்க அதனால் நீங்கள் இந்த ஸ்கின்னு வச்சு ஆடுறது கொஞ்சம் பெட்டர். நான் வேறு லெவல் அடிக்குது. இந்த இடத்துலலாம் எனக்கு சத்தியமாக குழம்பிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரில பாருங்கள் நீங்களே. அவன் வெளிலையும் வரல நான் என்ன பண்ணுறது. நம்ம எப்படியே அழுத்தி பிடிச்சிருவேன் அவ்வளோதான். அழுத்தி பிடிச்ச வேறு வழியே இல்லை. திரும்பியும் இந்த இடத்தையே கொடுத்துட்டாங்க. அதே இடமா அழுத்தி பிடிச்சிட்டேன். அழுத்தி பிடிச்சி தான் ஆடினேன். திரும்பி இந்த இடத்தையே கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறது பாருங்களேன். 5-2 என்ன எவ்வளோ பெரிய லீடு. அப்பாடா செம்ம லீடு கொடுத்து எடுத்திருக்கோம். நான் பார்த்துட்டேன் சரி இங்கே தான் இருக்கானே. சரி டபுள் பேரல் 2 வாங்கி வச்சுப்போம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு 2 எடுத்துகிட்டு சரி சுற்றி வருவோம் அவனுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சி நானும் சுற்றி இருந்தேன். எதுவுமே வேலைக்கு எவ்வளோ பார்த்தா ஆள் இங்கே இருக்க மாட்டான். எனக்கு சக்குன்னு குழம்பு வந்துச்சு. ஐயோ எங்கே இருக்கான்னு தெரிலேன்னு சொல்லிட்டு 360 க்ளோவால் ட்ரை பண்ணால் அது உழுவவே மாட்டேங்குது. ஓகே அந்த மெசேஜ் முடிஞ்சிடுச்சு. மேட்ச் கையை விட்டு போயிடுச்சுன்னு நினச்சேன். அப்புறமா சுற்றி க்ளோவால் போட்டு 360லாம் எனக்கு உழுவவே இல்லை. வேறு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி இப்போ மெடிக்கெட் போட்டுக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போயே நம்ம அலாக்கை தட்டி விட்ருவோம்னோம்னா செட் ஆகாது. அதனால் இப்போ மெடிக்கெட் போட்டுப்போம். அலாக்கை லாஸ்ட் நேரத்தில் அடிச்சுக்கலான்னு நான் வச்சுட்டேன். இப்போ ஒரு மரண சம்பவம் நடக்கும் பாருங்களேன். வேறு லெவல் சம்பவம் இப்போ நடக்கும். அவனும் சரி ஜோனை வர விட்டு அடிக்கலான்னு அவனும் நிற்பான் நானும் நிற்பேன். அடுத்தது சரி நான் கொஞ்சம் ஏறிடுவோம். அவன்கிட்ட க்ளோவல் போட்டு நம்மக்கிட்ட ஒரு சிட்டை போட்டு உட்காந்து நம்ம இங்கேயே நிற்போன்னு பார்ப்பேன். அவனும் அங்கேயே இருப்பான். அப்புறம் சரி இந்த சைடு தான் ஒடியாருவான்னு நினச்சிட்டு நானும் இங்கே ஏறுவேன். அடிச்சுப்போம். பட் நான் அடிக்கிறது அவன் மேலே விடாது. அவன் அடிக்கிறது என் மேலே விழுவாது பாருங்கள்.
இந்த நேரத்தில் எனக்கு சட்டுன்னு குழம்பிடும். அடி என் மேலே பயங்கரமாக விழுந்துடும். அங்கே பாருங்கள் அடி என் மேலே விழுந்துட்டு நான் 2 அடி சரி இதுக்கப்புறம் விட்டா ஜெட்டாவது நானும் சுற்றி ஓடுவேன். பாருங்கள் என்ன நடக்குது நொண்டி பாருங்கள். நானும் இதோ இருக்கானா இங்கே க்ளோவல் போட்டு நான் மாட்டிக்கிட்டேன். அவ்வளோதான், கரெக்டாக மாட்டிக்கிட்டேன். அப்பயே அவன் என்னை முடிச்சிருவான். என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? நான் இந்த ஊசி வச்சதை ஒரே காரணத்தினால தான் ஜெயித்தேன். இல்லைன்னா 6-6ன்னு வந்து அதுக்கப்புறம் என்ன நடந்துக்குன்னு எனக்கு தெரில. ஊசி வச்சிருந்ததுனால ஜெயித்தேன். வேறு லெவல் மேட்ச். இந்த மேட்ச் முடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ, பை பாய். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவன் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் சப்ஸ்கிரைப் We're back from the dead.